welcome back to my channel. So இந்த vlog channelல வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்கன்சிஸ்டன்ட்டா இருக்க ஆரம்பிக்கிறேன். பட் I'm trying to change. So என்னடா காஃபி இதோட நிக்கிறேனே அப்படின்னு பாக்குறீங்களா? இப்போ நம்ம black coffee தான் prepare பண்ண போறேன். நிறைய பேர் இதோட ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி ரொம்ப சிம்பிள் தான். நான் அப்படியே தான் சொன்னேன் வாயில, பட் நிறைய பேர் எனக்கு செஞ்சு காமிங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து செய்யலாம்னு நினைச்சேன். இது வந்து இருக்கிறதுலே வந்து ஸ்மாலஸ்ட் சைஸ் காஃபி மேக்கர். இது வந்து நான் ஐக்கியாலேருந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி வந்து நிறைய வந்து எலக்ட்ரிக் காஃபி மேக்கர்ஸும் கிடைக்கும். பட் எனக்கு என்னமோ இது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டரோட வரும். ஸோ இவ்வளோதான், மொத்தமே அட்டாச்மெண்ட்ஸ் இவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு அந்த காஃபி மேக் பண்ணுறதுக்கு ஒரு ஜார் மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் இந்த ஃபில்டர் ஒன்று. ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போ நான் வாக்கிங் போகிறேன். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி காஃபி வந்து ஒரு 10 minutes பிஃபோர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வாக்கிங் போகிறேன். போஸ்ட் ஈவினிங் அந்த 3-3:30க்கு மேலே நான் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது ஸ்லீப்பு. அந்த மாதிரி காஃபி யாராவது எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு டிப். ஆக்சுவலி நான் வந்து ஒரு 2-2:30க்கு மேலேயே நான் எப்போல்லாம் காஃபி எடுத்துக்கிறனோ எனக்கு நைட்டு வந்து ஸ்லீப் பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகுது. அதை நான் நல்லா நோட் பண்ணியிருக்கேன். அது வந்து இருக்கும் அந்த மாதிரி தான். ஏன்னா வந்து ஒரு ஸ்டிமுலண்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு ஸ்லீப் வந்து பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால எனக்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஒரு 1 PM மேலே எடுத்துக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்லீப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த்தி ஒரு ரொட்டீனில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஹெல்த்துக்குமே அது ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ டயட்டில் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து ஸ்லீப் பேட்டர்னையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து நார்மல் டீ எடுக்கும் போது அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தது கிடையாது. மேபி நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக எடுக்கிறோம் இல்லையா, பிளாக் காஃபி மாதிரி எடுக்கிறதுனால மேபி அந்த ஸ்லீப் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட் இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். 1 PM வந்து எடுத்துக்காதீங்க, பிளாக் காஃபி எஸ்பெஷலி. ஸோ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பயங்கர சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் நான் தண்ணி வந்து சுட வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இதை ரிமூவ் பண்ணிருங்க. இது வேண்டாம், இதை நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இதில் தான் நம்ம காஃபி பவுடர் போட போகிறோம். ஆக்சுவலி நான் என்ன காஃபி யூஸ் பண்ணுறேன்னு கேட்டிருந்தீங்க. நான் இங்கே இருக்கிறது தான் நான் யூஸ் பண்ணுறேன். லைக் டெஸ்கோவோடது, டெஸ்கோவோட ஃபைனஸ்ட் சுமத்ரா மண்டேலிங் காஃபி அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து ஆக்சுவலி கொஞ்சம் டார்க் சாக்லேட்டோட ஃப்ளேவரும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு அது ஓகே அப்படின்ற மாதிரி. சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. இதை தவிர இன்னொரு காஃபியும் நான் வச்சுருக்கேன். இது வந்து டார்க் சாக்லேட் கொஞ்சம் ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நார்மல் தான். இது வந்து உங்களுக்கு எதுவும் இதெல்லாம் டார்க் சாக்லேட்லாம் எதுவுமே ஆட் ஆகலை. இது என்ன போட்டிருக்காங்கன்னா இன்டென்ஸ் அண்ட் டார்க் ரோஸ்டட் ஃபார் அ டிஸ்டிங் போல்ட் நட்டி ஃப்ளேவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டுமே வந்து கிரவுண்டட் காஃபி தான். ஸோ நான் இது ரெண்டு தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு என்னமோ இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு மோர் தென் டார்க் சாக்லேட் ஃப்ளேவர். இது வந்து ரொம்ப வந்து லைக் ஆத்தென்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு இதுதான் எடுக்க போகிறோம். இது வந்து நான் எவ்வளோ யூஸ் பண்ணுவேன் அப்படின்றத காமிக்கிறேன். அதே மாதிரி வந்து இன்ஸ்டன்ட் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு கிரவுண்டட் காஃபி கிடைச்சதுன்னா நீங்கள் அது ப்ரிஃபர் பண்ணுங்கள். நான் வந்து 1 ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு அது கரெக்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லா பாயில் ஆயிடுச்சு. நான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். இது கிளாஸ் தான், ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எந்த இடத்துலையும் பிளாஸ்டிக் வராது உங்களுக்கு. இங்கே வெளில தான் பிளாஸ்டிக், இந்த ஹோல்டர் மட்டும்தான் பிளாஸ்டிக். இது ஃபுல்லாகவே கிளாஸ் தான் உங்களுக்கு, ஸோ ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சேர்த்துட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து இங்கே இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு சின்னதாக வந்து நம்மளுக்கு வந்து போர் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து கரெக்டாக அங்கே ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி போட்டுருக்கேன். கொஞ்சம் க்ளோசர் வியூ காமிக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸில் போட்டுட்டு இந்த மாதிரி வருது இல்லையா போர் பண்ணுறதுக்கு, அதில் கரெக்டாக இந்த பார்ட் வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டா போகிறோம். இந்த பிளாஸ்டிக் வந்து உள்ளே உங்களுக்கு தண்ணியில் படாது. ஏன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் தான். இவங்க இந்த இது கொடுத்துருக்காங்களா ஃபில்டர் வந்து உங்களுக்கு ஸ்டீல் தான். ஸோ நீங்கள் ஃபில்டர் இப்போ உடனே பண்ண வேண்டாம். ஒரு 4 minutes அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா, 3 to 4 minutes அப்படியே விட்டுருங்க. நல்லா சூடாக இருக்கணும், இல்லைன்னா சூடு ஆறி போயிடும். ஸோ அது ஒரு 3 to 4 minutes வந்து நீங்கள் விட்டுடலாம். நான் வந்து ஒரு 3 to 4 minutes கழிச்சு உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 4 minutes ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து என்னோட கிளாஸும் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் அப்படியே வந்து இதை வந்து ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபில்டர் வந்து அப்படியே அந்த இதில் போகும். அப்படி போகும்போது அதில் இருக்க அந்த பவுடர் அது எல்லாமே கீழே தள்ளிடும். ஓகேங்களா, ஸோ மேலே இருக்க காஃபி வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக நல்லா பியூராக இருக்கும். உங்களுக்கு அந்த பவுடர் எதுவுமே இருக்காது. அந்த பவுடர் எல்லாம் கீழே எடுத்துகிட்டு போயிடும் அந்த ஃபில்டர். ஸோ அதுக்கப்புறம் ஜஸ்ட் இதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு
இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள் செம்ம ஐயோ வாசனையே சூப்பராக இருக்குது. சூப்பராக காஃபி ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் நிறைய பேர் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா இதுலேயே நல்லா பெருசும் வருது ஐக்கியாவில், அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஓகே, ஸோ எப்படி காஃபி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன் இப்போது. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் எந்த நேரத்தில் எடுத்துக்கிறேன்னு. இப்போ நான் இதை எடுத்துகிட்டு நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன். வாக்கிங் போயிட்டு வந்துட்டு நான் வந்து இதை பற்றி ஷார்க் வேக்யூம் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் அதை குயிக்காக ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுத்துட்றேன். யூஸ் பண்ண ஆரம்பித்து ஜஸ்ட் ஒரு 1.5 months தான் ஆகுது. ஸோ அதில் எனக்கு எவ்வளோ வந்து ரிவ்யூ கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். ப்ளஸ் நான் ஏன் அதை சூஸ் பண்ணேன் ஓவர் டைசன் அப்படின்றதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நான் இதை குடிச்சிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் பேக். இப்போ வந்து நான் ஷார்க் அந்த வேக்யூம் கிளீனர் பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன். நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதோட ரேட் கேட்டிருந்தீங்க, என்னென்ன இருக்குது இதில் அட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு குயிக்காக வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுத்துடலான்னு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பார்ட்டு. உங்களுக்கு இந்த பேஸ் வந்து இதில் வரும். நீங்கள் இதை வந்து டிட்டாச் பண்ணிடலாம். இப்போதைக்கு நான் இதுதான் போட்டு வச்சுருக்கேன். எப்பயுமே இப்படியே தான் இருக்கும். ஏன்னா இதுதான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது, இருக்கிறதுலே பெரிய சைஸு. ஸோ உங்களுக்கு கார்பெட் க்ளீன் பண்ணுறது இல்லை நார்மலாக இந்த மாதிரி தர க்ளீன் பண்ணுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேஸ் இந்த அட்டாச்மெண்ட் வச்சு தான் செய்ய முடியும். ஸோ இந்த அட்டாச்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து மாறும். இப்போ இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரிமூவபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கணும். இதை நான் கீழே வச்சிடுறேன். இது வந்து ஃபுல்லாக வரும். பேஸ் அட்டாச்மெண்ட் எப்பயுமே இதுதான் இருக்கும். நான் இதை எடுக்க மாட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அட்டாச்மெண்ட் பற்றி மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல இதுதான் மெயின் அட்டாச்மெண்ட். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை ஜஸ்ட் நீங்கள் இதை வந்து இப்படி வந்து போயிட்டு இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கிளிக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அது கிளிக் வந்துருச்சு அப்படின்னா நல்லா உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள், இவ்வளோதான். ஸோ இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி இப்படி கால் அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி இது பண்ணிங்கன்னா ஸ்லாண்டிங்காக இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கு பாருங்க நாப், இதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் அப்படியே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் க்ளீன் பண்ணணுமோ அந்த இடத்துல க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் இது. ஸோ நீங்கள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா திருப்பி இந்த இதை ப்ரெஸ் பண்ணி இந்த அட்டாச்மெண்ட்டை தனியாக எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு இதில் தான் கலெக்ட் ஆகும். இந்த கலெக்ட் ஆகிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈஸியாக இதை ஓப்பன் பண்ணி கொட்டிட முடியும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த இடத்துல இதுதான் வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது இந்த அட்டாச்மெண்ட் தான். இந்த பெருசாக இருக்கு இல்லையா கீழே, அதுதான் நம்ம மோஸ்ட்டாக அட்டாச்மெண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அந்த அட்டாச்மெண்ட் மெயின் அட்டாச்மெண்ட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அதுதான் மோஸ்ட்டாக ஃபுல் கார்பெட் அதுக்கப்புறம் கிச்சன் க்ளீன் பண்ணுறது தான் அதுதான் க்ளீன் பண்ணுவேன். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று வந்து பெட்டு வச்சுருக்கவங்களுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து சப்போஸ் பெட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா நிறைய வந்து அதோட ஹேர் வந்து டாகோட ஹேரு அந்த மாதிரிலாம் விழும் இல்லையா. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இது தனியாக சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது, வீட்டில் பெட் இல்லாததுனால. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட் இது ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி டேரெக்டாக இதிலே போட்டுக்கலாம். இப்படி கிளிக் ஆகிடும். உங்களுக்கு அந்த சவுண்டு வரும். அந்த உடனே நீங்கள் ஜஸ்ட் கிச்சன் சர்ஃபேசஸ் க்ளீன் பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து டேபிள் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து டிவி வைக்கிற ஸ்டாண்ட் அந்த மாதிரி பிளெயின் சர்ஃபேசஸ் இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். நல்லா உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகும். நான் வந்து இந்த டிவி ஸ்டாண்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி டேபிள்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் நான் இதில் தான் க்ளீன் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்டாச்மெண்ட் இது பயங்கர யூஸ்ஃபுல். எஸ்பெஷலி உங்கள் வீட்டில் சோஃபா இருக்குது, ஸ்க்ரீன்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். அதே மாதிரி சோஃபாக்கு கீழே கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். சோஃபா தள்ளணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த பெருசு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா சோஃபா தள்ளுற மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட் எல்லா டஸ்ட்டுமே இதை சக் ஆகிடும் அப்படியே உங்களுக்கு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சோஃபாக்கு அந்த நடுவுலலாம் உங்களுக்கு வந்து இடம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இடத்துலலாம் நீங்கள் உள்ளே விட்டு நல்லா வந்து உங்களால் க்ளீன் பண்ண முடியும். ஸோ இதுவும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு வந்து இதில் தான் வந்து உங்களுக்கு வந்து அக்யூமுலேட் ஆகும். அதுக்கப்புறம் லேட்டராக நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இந்த அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து டஸ்ட் ப்ரஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நீங்கள் எங்கேயாவது மேலே ஒட்டடை அடிக்கிறது இல்லை வந்து உங்களுக்கு இது ஸ்க்ரீனில் ஏதாவது மேலே வந்து உங்களுக்கு டஸ்ட்டு நிறைய இருக்குது இல்லை ஃபேன் க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி இதுக்கெலாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே அப்படி தான். நீங்கள் ஜஸ்ட் லாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ரஷ். ஆனால் நான் இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இது வரைக்கும் யூஸ் பண்ணலை. ஸோ
ஸோ அட்டாச்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலுமே நம்மளுக்கு கஷ்டம் தான். ப்ளஸ் இது வந்து பேட்டரி சார்ஜ் அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப ஆசை இது வாங்கணும்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் வச்சிருந்த வேக்யூம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெவியாகவும் இருந்தது அது. ஸோ அதனால ரொம்ப அந்த நூக் அண்ட் கார்னர்லாம் போய் கிளீன் சுத்தமாக பண்ணவே பண்ணாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி நம்ம சார்ஜ் போட்டோம், 1 hour சார்ஜ் போட்டோம்னா 100% வந்துடுது. ஸோ மெயின் அட்வான்டேஜ் நான் ஏன் இதை செலக்ட் பண்ணேன் அப்படின்றது சொல்கிறேன். இதை நான் கீழேருந்து இப்போ நான் டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் அந்த பெருசு. ஆக்சுவலி நான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது. எப்பயுமே இந்த மாதிரி வந்து அந்த ரோல் பண்ணுறது இருக்கு இல்லையா, எல்லா கார்பெட் கிளீனரும் அப்படிதான் இருக்கும். இந்த பர்டிகுலர் திங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரோல் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து கிளீன் பண்ணும் போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வீட்டில் நிறைய முடி இருக்கு, லேடிஸ் இருக்காங்க வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் இருக்கும். நிறைய ஹேர் இல்லைன்னா கூட வெளியிலேருந்து நிறைய அக்யூமுலேட் ஆகும் ஹேரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அப்படியே சுற்றிக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா கிளீனர்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக ஹேராக தான் இருக்கும். ஸோ அதை கிளீன் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய கஷ்டம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து போயிடும், ரொம்ப வருஷம் வரவே வராது. ஆனால் இதில் என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஹேர் வந்து இதில் சுத்தாம பொடிசா அதுவே கட் பண்ணிடும். கட் பண்ணி டைரக்டா வந்து இதுல வந்து உங்களுக்கு வந்து லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுல வந்து குட்டி குட்டியா கட் ஆகி இதுல வந்து பாத்தீங்கன்னா அக்யூமுலேட் ஆயிடும். பெருசா இருக்காது ஹேர், குட்டி குட்டியா கட் ஆகி இதுல ஹேர் வந்து வந்துடும். ஸோ அதனால வந்து அது எனக்கு ரொம்ப நல்லா ஒரு டெக்னாலஜி அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அதுதான் மேஜர் ரீசன். சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் குறையறதுக்கு ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் நம்மளுக்கு ஹேர் வந்து இங்க ஸ்ட்ரக் ஆகிறது தான். ஸோ அது ஸ்ட்ரக் ஆகும். இப்போ கூட பாருங்க, நான் நேத்தி பண்ணது சுத்தமா ஒரு ஹேர் கூட இல்லை பாருங்க, அப்படியே கிளீனா இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. ஏன்னா நம்ம ஊர் மாதிரி தரையா இருந்ததுன்னா பிரச்சனை விட்டுட்டு போயிடலாம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கஷ்டம் தான். ஏன்னா இதுல வந்து தொடக்கத்துல வந்து ஃபுல்லா சுத்திரும் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதுல அந்த ஒரு டெக்னாலஜி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மேபி இது டைசன்ல இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. ஏன்னா டைசன் பக்கமே போல. ஃபர்ஸ்ட் ரேட் கேட்டேன். ரேட் வந்து அவங்க சொன்னது வந்து 700 poundsக்கு மேல சொன்னாங்க. டைசனோடது நல்லா பெர்ஃபார்ம் பண்றது. 700 poundsனா ஆல்மோஸ்ட் லைக் 70,000 80,000 கிட்ட வந்துடும். அது அப்படியே பாதி தான் இதோட ரேட் நாங்க கொடுத்தோம். இது வந்து அரௌண்ட் 340 380 நினைக்கிறேன். பட் பிலோ 400 pounds தான். ஸோ அந்த ரேட்டு தான் நாங்கள் கொடுத்தோம். அதுக்கு இந்த டெக்னாலஜி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. ப்ளஸ் அங்கே இருக்கிறவங்களே, கடையில் இருக்கிறவங்களே ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. 5 year வாரண்டி வேற இதுல இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப லாங் ரன்ல நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மெயினா அதுதான் ரீசன். ஒன்று வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எனக்கு வந்து இது ரொம்ப வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சா இருக்கிற மாதிரி இருந்தது கம்பேர்ட் டு டைசன். பிளஸ் இந்த டெக்னாலஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பிளஸ் இதுல இருக்க அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு வீட்டுக்கு கரெக்டா இருக்கும், எல்லாமே கவர் பண்ற மாதிரி இருந்தது. ஸோ அதுதான் நான் சூஸ் பண்ணேன். எனக்கு சோஃபா ரொம்பவே பிடிச்சிருக்கு, நல்ல பெர்ஃபார்மன்ஸ். நான் 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வீடு கிளீன் பண்ற மாதிரி இருக்கு, ரொம்ப ஃப்ரீக்வெண்டா பண்ற மாதிரி இல்லை. கார்பெட்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 daysக்கு அப்புறம் தான் நான் செய்யறேன். கிச்சன் மட்டும் நான் டெய்லி செஞ்சிருவேன். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க வந்து பிளான் பண்றீங்க அப்படின்னா ஷார்க் வந்து நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். நான் இதோட என்ன மாடல் அப்படின்றது நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், நீங்க செக் அவுட் பண்ணுங்க. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். பட் ஆனால் நான் 1.5 மாசம் யூஸ் பண்ணதுல நான் சொல்றேன். பட் ஆனால் 5 year வாரண்டி இருக்கிறதுனால ஐ ஃபீல் கான்ஃபிடென்ட். எனக்கு வந்து ஓகே 5 year வாரண்டி இருக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்ம கண்டிப்பா வந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணி அவங்களோட அசிஸ்டன்ஸ் நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போடுறதுக்கு. இந்த வீடியோ நான் இங்க முடிச்சுக்கிறேன். ரொம்ப சின்ன வீடியோவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அண்டில் நெக்ஸ்ட் வீடியோ, டேக் கேர், பாய்.